Hello friends, welcome to Smart Tech G channel. நீங்க நம்ம Boat Rockerz 235 Pro இந்த Bluetooth earphone full features and review பத்தி பார்க்க போறோம். இந்த earphone நமக்கு 30th March லான்ச் பண்ண போறாங்க Flipkart through-ஆ. வாங்க வீடியோஸ்ல பார்க்கலாம். இந்த earphone என்ன features கொடுத்திருக்காங்க, அதுல என்ன பிரைஸ் நமக்கு லான்ச் பண்ண போறாங்க நம்ம டீடைலா பார்த்து தெரிஞ்சிக்கலாம். earphone டிசைன் பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு ergonomic and comfortable டிசைனாவே கொடுத்திருக்காங்க. சோ இதுல உங்களுக்கு inbuilt-ஆ integrated controls இருக்குதுல, நீங்க வால்யூம் அதெல்லாம் சாங் சேஞ்ச் பண்றது, கால் அட்டெண்ட் பண்றது எல்லாமே நீங்க இந்த earphone through-ஆ பண்ணிக்க முடியும்னு சொல்லிருக்காங்க. இது நமக்கு magnetic earbuds வரதுனால நீங்க ஹேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆஸ் யூஷுவலாக டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இயர்பட்ஸில் ஸ்போர்ட்டி டைப்பில் இருக்கிறதுனால நீங்கள் இதை வியர் பண்ணிட்டு ரன்னிங் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்ஸ்லாம் பண்ணுறது கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க இந்த டிசைன் கொடுத்துருக்கிறதுனால. ப்ளூடூத் இயர்ஃபோனாலே கண்டிப்பாக பேட்டரி பேக்கப் ரொம்ப முக்கியம். அதை கன்சிடர் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்ஆப் சார்ஜிங் டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா 10 மினிட்ஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம் போதும், 10 ஹவர்ஸ் போய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓவராலாக நமக்கு 20 ஹவர்ஸ் போய் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க நீங்கள் ஃபுல் டைம் சார்ஜ் பண்ணும்போது. ஸோ ஃபாஸ்ட் சார்ஜிங்கிறதுனால இதில் நமக்கு சி டைப் போர்ட் கொடுத்துருக்காங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ஃபோன் போடுற சார்ஜர் அதெல்லாம் யூஸ் பண்ணி நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம் இந்த ப்ளூடூத் இயர்ஃபோனை. கிறிஸ்டல் கிளியர் கால் குவாலிட்டிக்காக இதில் உங்களுக்கு ENX டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. நார்மலாக நீங்கள் கால்ஸ் பேசும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேக்ரவுண்ட் நாய்ஸ் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராக்ஷன்ஸ், வின் நாய்ஸ் இந்த மாதிரி எல்லாமே ரெடியூஸ் பண்ணி உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியரான உங்களுக்கு கால் குவாலிட்டி எடுத்துக்கூடன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்லுவேன் இந்த டெக்னாலஜி இந்த இயர்ஃபோனில் கொடுத்துருக்கிறது. ஸோ இன்னொரு அடிஷனல் ஃபீச்சர்ஸாக நமக்கு இந்த இயர்ஃபோனில் வைப்ரேஷன் அலர்ட் கொடுத்துருக்குது, ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்லுவேன். நார்மலாக கால்ஸ் ஏதாச்சும் வந்தோன்னா நீங்கள் ஃபோனில் அந்த மாதிரி தான் உங்களுக்கு சவுண்ட் கேட்கும், அதை பேஸ் பண்ணி கால் அட்டன் பண்ணுவோம். இன்கேஸ் சம்டைம் மிஸ் ஆக சான்ஸ் இருக்குது. பட் இந்த இயர்ஃபோனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வைப்ரேஷன் அலர்ட் கொடுத்துருக்காங்க. கால் வரும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இயர்ஃபோனில் வைப்ரேட் ஆகும், அதை பேஸ் பண்ணி நீங்கள் கால் அட்டன் பண்ணி பேசுறது கம்ஃபர்டபுளாக இருக்கும், டிலேவும் இல்லாமல். இந்த இயர்ஃபோனில் பார்த்தீங்கன்னா பீஸ் மோட் தனியாக கொடுத்துருக்காங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா லோ லேட்டன்சி மோட்னு சொல்லலாம். இந்த லோ லேட்டன்சி மோட் ஆர் பீஸ் மோட் நீங்கள் ஆன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ ஆடியோ சிங்க்ரனைசேஷன் எந்த ஒரு டிலே இல்லாமல் கேட்குன்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக நீங்கள் கேம்ஸ் விளையாடுறீங்க அப்படின்னா ஷூட்டிங் அந்த மாதிரிலாம் பண்ணும்போது ஒரு சின்ன டிலே தான் இருக்குது லோ லேட்டன்சி மோட் இல்லாத. பட் இந்த ஃபீச்சர்ஸ் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு அங்கே ஷூட் பண்ணும்போது உங்களுக்கு டேரெக்டாக சவுண்ட் குவாலிட்டி உங்களுக்கு எடுத்து கொடுக்கும் இமீடியட்டாக உங்களுடைய ப்ளூடூத் இயர்ஃபோனில் கேட்டுட்டு இருக்கும்போதே. ஸோ இதுதாங்க உங்களுக்கு மெயினாக லோ லேட்டன்சி மோட் இருக்கிற இயர்ஃபோன் வாங்க சொல்கிறதுக்கான மெயின் காரணம். ஸோ டிரைவர்ஸ் பொறுத்தவரைக்கும் நமக்கு மேசிவான 10mm டைனாமிக் டிரைவர் கொடுத்துருக்காங்க வித் எக்ஸ்ட்ரா பேஸ்க்காக. ஸோ கண்டிப்பாக கிறிஸ்டல் கிளியரான உங்களுக்கு சவுண்ட் எஃபெக்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நார்மலாக நான் இதுக்கு முன்னாடி வந்த போட் கேட்ட வரைக்கும் பார்த்தீங்கன்னா 10mm டைனாமிக் டிரைவர் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லுவேன் பேஸ் எஃபெக்ட். அதே போல் தான் இதில் இருக்கும், பிகாஸ் எந்த ஒரு சேஞ்ச் இல்லாமல் 10mm டைனாமிக் டிரைவர் தான் கொடுத்துருக்காங்க இந்த இயர்ஃபோன்லையும். IPX4 அந்த மாதிரிலாம் கொடுக்காம IPX5 கொடுத்துருக்குது வரவேற்கத்தக்கதுன்னு சொல்லுவேன் இந்த இயர்ஃபோனில். இதை நீங்கள் வியர் பண்ணிட்டு மழை நனைஞ்சாலும் எந்த ஒரு பண்ண தேவையில்லை. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒர்க் அவுட்ஸ் பண்ணீங்க வேர்வைப்பட்டாலும் எந்த ஒரு பண்ண தேவையில்லைன்னு சொல்லுவேன். பிகாஸ் நீங்கள் வைப் பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சலாம். என்னதான் இருந்தாலும் இது ஃபுல் வாட்டர் ப்ரூஃப் கன்சிடர் பண்ண முடியாது, நீங்கள் தண்ணியெல்லாம் போட்டு எடுத்துறதுங்க கண்டிப்பாக வீணாயிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பிளாஷ் சிஸ்டம் மட்டும்தான், அது நீங்கள் கன்சிடர் பண்ணிங்க. ஸோ லேட்டஸ்ட் வெர்ஷனாக ப்ளூடூத் 5.2 டெக்னாலஜி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னொரு அட்வான்ஸ் ஃபீச்சர்ஸ் நமக்கு டோல் பேரிங் டெக்னாலஜி. நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃபோன் அண்ட் லேப்டாப் அட் டைமில் நீங்கள் வந்துட்டு கனெக்ட் பண்ணி வச்சுக்க முடியும். இன்கேஸ் உங்களுக்கு கால் வந்தது அப்படியே நீங்கள் இந்த ஃபோன் அட்டன் பண்ணி பேசலாம், இல்லை நீங்கள் ஸ்வாப் பண்ணிட்டு மீட்டிங் அட்டன் பண்ண நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ எந்த ஒரு டிலே இல்லாமல் நீங்கள் ஸ்வாப் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க இந்த 2 டிவைஸ்லையுமே. ஸோ மல்டி ஃபங்க்ஷன் இன்டெகிரேட்டட் கண்ட்ரோல்ஸ் இதில் உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். ஹோம் பட்டன் அது இல்லாமல் வால்யூம் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்பில் மைக் இருக்கிறதுனால நீங்கள் இந்த ஃபோனில் கால்ஸ் அட்டெண்ட் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் சாங்ஸ் வச்சு கேட்குறீங்க அப்படின்னா வால்யூம் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம், அதுக்கடுத்து ஸ்டாப் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பிளே இந்த மாதிரி பண்ணிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க இந்த இயர்ஃபோனில். இதில் உங்களுக்கு சிங்கிள் ப்ரெஸ் வாய்ஸ் அசிஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வாய்ஸ் அசிஸ்டன்ட் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்னு சொல்லுவேன். நார்மலாக பார்த்தீங்கன்னா வெதர்ஸ் அதெல்லாம் கிரிக்கெட் ஸ்கோர் ஏதாச்சும் நீங்கள் கேட்க நினச்சிங்கன்னா ஜஸ்ட் வாய்ஸ் அசிஸ்டன்ட் ப்ரெஸ் பண்ணி நீங்கள் கேட்டிங்கனால போதும், ரொம்ப ஈஸியாக இருக்கும் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ ஓவராலாக இவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்துள்ள இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ₹9 தாங்க. ஸோ தாராளமாக அவங்களே சொல்லலாம் இவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுத்து இந்த இயர்ஃபோன். இது நமக்கு 30th March லான்ச் பண்ண போகிறாங்க Flipkart through. அதே நேரத்தில் சேலுக்கு அன்றைக்கி தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள், அப்போ தான் நான் போடுற ஃபர்தர் எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும் நீங்கள் முதல்ல பார்க்குறதுக்கு.